நெல்லை மண்ணின் தாகம் தீர்க்கும் அமுத சுரபி. மேற்கு தொடர்ச்சி மலையின் மடியில் தவழும் ஒரு நீலக்கடல். அதுதான் மணிமுத்தாறு அணை. அந்திச் சாயும் மாலை வேளையில் பொதிகை மலைச்சாரலிலிருந்து வீசும் குளிர்காற்று நம் காதுகளில் ஒரு பழைய கதையை சொல்லத் தொடங்குகிறது. வானம் மெல்ல இளஞ்சிவப்பு நிறமாக மாற அணைக்கட்டின் ஓரத்தில் அமர்ந்திருக்கிறார் பெரியவர் சண்முகம். அருகில் வியப்புடன் அணையையே பார்த்து கொண்டிருக்கும் சிறுவன் கவின். இவர்களுக்கிடையிலான உரையாடல் ஒரு சரித்திரத்தின் பக்கங்களை நமக்காக திறக்கிறது. தாத்தா சண்முகத்தின் குரலில் ஒரு கவின், இந்த அணை வெறும் சிமெண்ட் கலவை அல்ல, இது மக்களின் இரத்தமும் வியர்வையும் கலந்த அரண் என்கிறார். 1950களின் தொடக்கத்தில் வறட்சியால் வாடிய விவசாயிகளின் கண்ணீரை துடைக்க காமராஜர் ஆட்சியில் உருவானதுதான் இந்த திட்டம். அரசாங்கத்தின் நிதி பற்றாக்குறையாக இருந்தபோது பகுதி மக்கள் தாராளமாக முன்வந்தனர். தங்களிடமிருந்த சிறு சேமிப்பு, நகைகள் என அனைத்தையும் வாரி வழங்கினர். மக்கள் பங்களிப்புடன் கட்டப்பட்ட அணை என்ற பெருமை இதற்கு உண்டு. இன்று நாம் பார்க்கும் இந்த பசுமைக்கு பின்னால் ஆயிரக்கணக்கானோரின் தியாகம் ஒளிந்திருக்கிறது. சுற்றிலும் பாருங்கள், மேகங்கள் வந்து முத்தமிடும் மலைமுகடுகள். மணிமுத்தாறு நதி மலையிலிருந்து இறங்கி வரும்போது முத்துக்களைப் போல சிதறுவதால்தான் இதற்கு இந்த பெயர் வந்தது. கட்டின் மேலிருந்து பார்க்கும்போது தண்ணீருக்கு அடியில் மூழ்கியிருக்கும் பழைய கிராமங்களின் எச்சங்கள் காலத்தின் மௌன சாட்சிகளாக தெரியும். பறவைகளின் கீச்சொலிகள், தண்ணீரின் சலசலப்பு, மலையிலிருந்து வரும் மூலிகை காற்று, இவை அனைத்தும் சேர்ந்து நம்மை வேறொரு உலகிற்கு அழைத்துச் செல்லும். இயற்கை அன்னை மனிதனுக்கு வழங்கிய மிகப்பெரிய கொடை இந்த மணிமுத்தாறு. இரவு மெல்ல கவியத் தொடங்குகிறது. அணைக்கட்டின் மின் விளக்குகள் ஒவ்வொன்றாக எரிய, அதன் நிழல் தண்ணீரில் ஆடுவதை பார்க்கும்போது நட்சத்திரங்களே அணைக்குள் குதித்தது போல தோன்றும். சண்முகம் சொல்வது போல, இயற்கையை நாம் நேசித்தால் அது நம்மை வாழ வைக்கும். மணிமுத்தாறு அணை என்பது வெறும் சுற்றுலாத்தலம் மட்டுமல்ல, அது நம் முன்னோர்களின் உழைப்பு, நம் மண்ணின் செழுமை மற்றும் வரும் தலைமுறைக்கான ஒரு பாடம். கவினும் சண்முகமும் அணைக்கட்டை விட்டு இறங்கினாலும் அந்த மணிமுத்தாரின் மௌன ராகம் அவர்கள் மனதிலேயே ஒலித்துக் கொண்டிருந்தது.